Hey guys, நான் உங்கள் நண்பர்ஸ் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் MS Excel, MS Wordனு வந்துட்டு அந்த டாபிக் பார்க்கும் போகல உங்களை போர் அடிக்க விரும்பல. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3x3 ரூபிக்ஸ் கியூப் வந்துட்டு எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு 8 ஸ்டெப்ஸு அப்புறம் ஒரு ஃபியூ அல்காரிதம்ஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், வீடியோ ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் போகும். ஆனால் நீங்கள் இதை கம்ப்ளீட்டாக பார்த்து கம்ப்ளீட்டாக அதை தரவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களால் 2 மினிட்ஸ்க்குள்ளே இதை சால்வ் பண்ணி காட்ட முடியும். ஸோ வந்துட்டு பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. நீங்கள் ரூபிக்ஸ் கியூபை சால்வ் பண்ண கற்றுக்கிறதுக்கு முன்னால் இதோட கலர்ஸை பற்றிலாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஓகே, இப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த கலரில் வந்துட்டு டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னா, நீங்கள் எல்லோ எப்போவுமே நீங்கள் வந்துட்டு எல்லோ வந்துட்டு டாப்பில் இருக்கிறத அசியூம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை வச்சு தான் நான் இந்த வீடியோ சொல்லித்தர போகிறேன். ஓகே, டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு எல்லோ இருக்குது. ஸோ அதோட பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும். ஓகே, எல்லோவோட பாட்டம் வந்துட்டு ஆப்போசிட் கலர் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட். அதே மாதிரி எல்லோவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் என்ன இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கிறீங்கன்னா ப்ளூ இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கோங்க. ஓகே, இதோட சைடு வந்துட்டு ப்ளூ. ஸோ ப்ளூவோட ஆப்போசிட் உங்களுக்கு என்ன இருக்குன்னா க்ரீன். ஓகே, நீங்கள் ப்ளூவை ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கும் போது அதோட ரைட் சைடில் வந்துட்டு ரெட்டும் அதோட ஆப்போசிட் வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சும் இருக்கும். ஓகே, இதை வந்துட்டு நீங்கள் தரவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம சில அல்காரிதம்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகே, அந்த அல்காரிதம் யூஸ் பண்ணுறதுக்கான ஃபார்முலாஸோட ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போது இது உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட்டு. ஓகே, ஃப்ரண்ட்டா. ஸோ இதை வந்துட்டு நான் என்னென்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன்னா எஃப்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் எஃப்னு சொன்னேன்னா எஃப்ஐ கிளாக் வைஸில் ஒரு ரொட்டேட் பண்ணணும். ஓகே, F1ன்னு சொன்னேன்னா அதை ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு முறை ரொட்டேட் பண்ணணும். ஓகே, எஃப்னா கிளாக் வைஸ், F1னா ஆன்டி கிளாக் வைஸ். அதே மாதிரி இது உங்களோட ரைட் சைடு. இதை வந்துட்டு நான் என்னென்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன்னா ஆறுன்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ வந்துட்டு ஆறுன்னு நான் சொன்னேன்னா அதை கிளாக் வைஸில் ஒரு நட நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். R1ன்னு சொன்னேன்னா அதை ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு முறை ரொட்டேட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி பேக்குக்கும் கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ். ஓகே, அதே மாதிரி டாப்புக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா U1. ஓகே, இவ்வளோ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பாட்டமுக்கு அதை வந்துட்டு நான் டவுனுன்னு வச்சுக்கிறேன். ஸோ Dன்னு தெரிஞ்சுக்கோங்க, T1. இப்போ நான் அந்த க்யூபை ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த க்யூபை வந்துட்டு நான் நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிட்டேன். இப்போது நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு எப்போவுமே எல்லோ டாப்பில் இருக்குன்னு சொன்னாங்களா. இந்த நடுவில் இருக்கிற கலரில் பார்த்தீங்களா எல்லோ, இதை வந்துட்டு சேஞ்ச் பண்ண முடியாது. இது வந்துட்டு ஃபிக்ஸட். ஸோ நடுவில் வந்துட்டு எல்லோ இருந்தால் அதோட ஆப்போசிட்டில் உங்களுக்கு நடுவில் ஒயிட் தான் இருக்குது பாருங்கள். ஸோ வந்துட்டு இது ஃபிக்ஸட். இது வந்துட்டு நான் எப்போவுமே எல்லோவை டாப்பில் வச்சு தான் சொல்லி தர போகிறேன்னு சொன்னேன். ஸோ எல்லோவை டாப்பில் வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் இதில் என்ன செய்யணுன்னா, இந்த எல்லோவோட இந்த 4 சென்டர் கார்னர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4, இந்த 4 சென்டர் கார்னர்ஸ்க்கும் நம்ம ஒயிட் கொண்டு வரணும். ஸோ வந்துட்டு அதை எப்படி கொண்டு வரதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபார்முலாஸ் ஒன்றும் கிடையாது, சிம்பிள் டெக்னிக் தான், அதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல சென்டரில் வரணும்னா ஒயிட்டும் எங்கே இருக்கணும், சென்டரில் தான் இருக்கணும். ஸோ இந்த இடத்துல ஒரு சென்டரில் ஒரு ஒயிட் இருக்குது. நான் ரொட்டேட் பண்ணேன்னா இங்கே சென்டரில் ஒரு ஒயிட் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சென்டரில் ஒயிட் இருக்குது. மாதிரி இங்கே ஒரு சென்டரில் ஒரு ஒயிட் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன், இது இப்போ இங்கே இருக்கா, இதே எனக்கு இந்த இடத்துக்கு தானே கொண்டு வரணும். ஸோ நான் என்ன செய்யலான்னா ஜஸ்ட் இதை ஒரு முறை ரொட்டேட் பண்ணலாம். ஸோ ஓகே, இப்போது எல்லோவோட ஃபஸ்ட்டு சைடில் வந்துட்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஃபஸ்ட்டு சென்டரில் வந்துட்டு நம்ம ஒரு ஒயிட் கொண்டு வந்துட்டோம். ஸோ நம்மளுக்கு இன்னும் எத்தனை இருக்குது, 1 2 3, 3 ஒயிட் தான் இருக்குது. ஸோ அதை எப்படி கொண்டு வரதுங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல இன்னொன்று இருக்கா. ஜஸ்ட் நீங்கள் இதை என்ன செய்ய போகிறீங்கன்னா ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த எல்லோவுக்கு சைடில் கொண்டு வந்துட போகிறீங்க. ஸோ இன்னும் நம்மளுக்கு 2 தேவைப்படுது. ஸோ இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இருக்கிறத நம்ம இங்கேயோ இல்லை இங்கேயோ கொண்டு வரணும். கரெக்டாக. ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போது எனக்கு இந்த கலர் இங்கே இருந்தால் இதை ஈஸியாக எனக்கு இங்கே கொண்டு போயிடலாம். கரெக்டு தானே. ஸோ அதனால் நான் என்ன செய்கிறேன்னா இந்த பக்கம் ஒரு ரொட்டேட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை நான் ரொட்டேட் பண்ணி கார்னர் கொண்டு வரேன். ஓகே, முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ஒரு கலர் நம்மக்கிட்ட இருக்குது, அது பாட்டமில் இருக்குது. ஸோ வந்துட்டு இதுக்கு நேராக பாட்டமுக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். ஸோ இதுக்கு நேராக நம்மளுக்கு பாட்டமுக்கு இங்கே கொண்டு வரணும்னா நம்மளுக்கு இந்த இடத்துக்கு தானே வரணும். ஸோ இதை நான் வந்துட்டு 2 ரொட்டேட் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வரேன். ஸோ வந்துட்டு இதுக்கு நேராக நம்மளுக்கு பாட்டமில் வந்துருச்சு. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி மேலே கொண்டு வரோம்.
ஓகே, இது இப்போ இங்கே இருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு பிரச்சனை வந்துட்டு இந்த 4 இடத்துலையும் நம்மளுக்கு வந்துட்டு ஒயிட் வரணும், அதுதான் நம்மளுக்கு தேவை. ஸோ வந்துட்டு 1 2 3 4 இந்த 4 இடத்துக்கும் நம்ம ஒயிட் கொண்டு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு நம்மளோட க்யூப் கரெக்டாக ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் ஸ்டெப்புக்குள்ளே போகலாம். செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, இப்போது இந்த ஒயிட்டெல்லாம் நம்ம பாட்டமில் இருக்கிற ஒயிட்டுக்கு நேராக நம்ம கொண்டு போக போகிறோம். ஓகே, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா பாருங்கள், இப்போது இந்த ஒயிட்டு இந்த சென்டரில் இருக்கிற ஒயிட்டுக்கு அதோட மேட்சாக இருக்க கலர் என்னென்னு பாருங்கள். அது வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சு. ஸோ இந்த ஆரஞ்சை வந்துட்டு நம்ம கீழே இருக்க பாட்டமில் இருக்க 2 லேயரையும் மூவ் பண்ணி இந்த கலரையும் இந்த கலரையும் நம்ம மேட்ச் பண்ணணும். ஸோ அது வர வரைக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த 2 கலரும் ஆரஞ்சு ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜஸ்ட் இதை ரைட் சைடில் ஹோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இதை பாட்டம் கொண்டு போயிருங்க. ஓகே, ஸோ வந்துட்டு நான் அதுக்கு என்ன செய்யணும்னா R1 R2. ஓகே, R1னா ஒரு முறை கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணும், R2னா 2 முறை கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணும். ஓகே, இப்போதே கீழே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒயிட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் ரைட் சைடில் ஹோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே இருக்கிற ப்ளூ தானே இருக்குது. ஸோ கீழே இருக்க 2 லேயரையும் நான் மூவ் பண்ணுறேன். மூவ் பண்ணி நான் ப்ளூ வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கிறேன். இது மேட்ச் ஆகலைன்னா பிரச்சனை கிடையாது. லாஸ்ட் லேயர் வந்துட்டு மேட்ச் ஆகலைன்னா பிரச்சனை கிடையாது. நமக்கு இந்த 2 கலர் தான் மேட்ச் ஆகணும். ஸோ இதை ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணிவிட்டு திரும்பியும் நான் அதை R1 R2 கொடுத்து கீழே கொண்டு போயிட்டேன். ஓகே, அதே மாதிரி அடுத்த கலர் ரெட்டு. ஸோ 2 லேயரையும் நீங்கள் வந்துட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். பண்ணியாச்சு. இப்போது மேட்ச் ஆகிடுச்சு. இது மேட்ச் ஆகலைன்னா பிரச்சனை இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இது 2 தான் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆனதுக்கப்புறம் R1 R2. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிறது கடைசியாக ஒரே ஒரு க்ரீனு. ஸோ அதையும் வந்துட்டு ரொட்டேட் பண்ணி மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் R1 R2. ஸோ வந்துட்டு கீழே போயிருக்கும். இப்போ கீழே போனீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு என்ன இருக்குன்னா, இந்த ஒயிட் கிராஸ் வந்துடும். ஓகே, இந்த ஒயிட் கிராஸ் வந்துருச்சு. இப்போது இதுதான் உங்களோட ஸ்டெப் 2. ஸ்டெப் 2 உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இந்த ஒயிட் கிராஸை எப்போவுமே நான் என்ன சொன்னேன், எல்லோ தான் டாப்பில் வச்சுக்குவேன்னு சொன்னேன். ஸோ எல்லோவே நான் டாப்பில் வச்சுக்கிறேன், ஒயிட் பாட்டமில் இருக்குது. இப்போது இந்த கிராஸ் செட் ஆகிருக்கும். செட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த 2 கலரும் உங்களுக்கு எல்லாத்துலேயும் மேட்சாக இருக்கும். ஓகே, சென்டரும் அது கீழே இருக்க கலரும் மேட்சாக இருக்கும், இந்த நடுவில் மட்டும். ஓகே, அது மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ ஸ்டெப் 3க்குள்ளே நம்ம போவோம். இப்போது இதில் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த 4 இடத்துலையும் இருக்கிற ஒயிட்டை வந்துட்டு சேர்க்கணும். ஓகே, 1 2 3 4 இந்த கார்னரில் இருக்கிற ஒயிட்டெல்லாம் நம்ம வந்து சேர்க்கணும். ஸோ நம்ம எப்பவும் போல் அதை பாட்டமில் வச்சுக்கிறேன். இப்போ டாப்பில் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த ஒயிட் இந்த கார்னரில் இருக்க ஒயிட்டில் இருக்குது தெரியுங்களா, அந்த ஒயிட்டு தான் நம்மளுக்கு கீழே போய்ட்டு அட்ஜஸ்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, ஒயிட்டை ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணணும். அதாவது எந்த லேயரில் வந்துட்டு அது எந்த கார்னரில் அது மேட்ச் ஆகுங்கிறத பார்க்கணும். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல ஒரு ஒயிட் இருக்குது. அந்த ஒயிட் கூட இருக்க 2 கலர் என்ன உங்களுது, க்ரீனும் ரெட்டும். ஓகே, அது 2ம் எங்கே மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் முதல்ல பாருங்கள். இப்போது ரெட் இங்கே இருக்குது. ஸோ ரெட் இங்கே மேட்ச் ஆகுது. இந்த பக்கமும் ரெட் இருக்கலாம். இப்போ இந்த இருக்கிற கார்னரில் இருக்கிற 2 கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலர் இங்கேயும் செட் ஆகலாம் அல்லது இங்கேயும் செட் ஆகலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரெட்டு ஒரு கலர் இங்கே செட் ஆகுது, ஆனால் க்ரீன் வந்துட்டு இங்கே செட் ஆகுதா, கிடையாது. ஸோ வந்துட்டு இது இந்த கார்னரில் செட் ஆகாது. ஸோ அதனால் நான் என்ன செய்கிறேன், ரெட்டு பக்கம் தானே இருக்குது. ஸோ ரெட்டு பக்கம் நான் ஒரு தர ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ அதை ரைட் சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்போ ஒயிட்டோட என்ன இருக்குது, ரெட்டும் க்ரீனும் இருக்குது. ஸோ ரெட் இந்த பக்கம் இருக்குது இந்த கார்னரில், க்ரீன் இந்த கார்னரில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த ஒயிட் வந்துட்டு இந்த கார்னரில் தான் மேட்ச் ஆகும். ஓகே, இந்த மாதிரி இது 2த்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு டாப் லேயரை மட்டும் தான் நீங்கள் மூவ் பண்ணணும், 2 லேயர் கிடையாது. டாப் லேயரை மட்டும் மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு, ஓகே, இந்த கேஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் எங்கெங்கே இருக்கலாம்னா, ஒன்று இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கலாம், இல்லை டாப்பில் இருக்கலாம், இல்லை தேர்ட் உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கலாம். ஓகே, அந்த 3க்கும் தனித்தனி ஃபார்முலா இருக்குது. ரொம்ப டிஃபிகல்ட்டான ஃபார்முலாலாம் கிடையாது, தனித்தனி ஃபார்முலா இருக்குது, தனித்தனி அல்காரிதம். ஸோ வந்துட்டு டாப்பில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஓகே, இப்போது அதை வந்துட்டு நான் ரைட் சைடில் ஹோல்ட் பண்ணிக்கிறேன். அதாவது இது 2த்தையும் மேட்ச் பண்ணிவிட்டு இந்த ஒயிட் வந்துட்டு இந்த கார்னரில் இருக்கிற மாதிரி, அதாவது உங்களை ஃபேஸ் பண்ணியிருக்க கார்னரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ரைட் சைடில் அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரைட் சைடில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஃபார்முலா R1 U1 1 டைம் முடிஞ்சிருச்சு, R1 U1 2 டைம்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் டைம் பண்ணணும், R1 U1. ஓகே, இப்போ கீழே போய் பாருங்கள், அந்த ஒயிட் வந்துட்டு உங்களுக்கு சேர்ந்துருக்கும். ஓகே, கவனிங்க, அந்த ஒயிட் சேர்ந்துருச்சு.
இந்த ரெட்டுக்கோட மேட்ச் வந்துருச்சு பாருங்கள், இந்த க்ரீனோட இங்கே மேட்ச் வந்துருச்சு. ஸோ வந்துட்டு இந்த கார்னருக்கு தான் செட் ஆகும். இதனால தான் நம்ம வந்துட்டு மேலே அந்த கலரை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்தது இங்கே நம்மளுக்கு ஒரு ஒயிட் இருக்குது. அதோட என்னென்ன கலர் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே ஒரு ரெட் இருக்குது, இங்கே ஒரு ப்ளூ இருக்குது. ஸோ ரெட்டு வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. ஸோ பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ளூ இங்கே கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா ரெட்டு இருக்கிற பக்கம் அதை ஒரு முறை ரொட்டேட் பண்ணுறோம். ஓகே, ரெட்டு இருக்க பக்கம் ரொட்டேட் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு இந்த பாருங்கள், ரெட் இந்த பக்கம் இருக்குது, இந்த கார் இந்த சென்டரில் இருக்குது. அதே மாதிரி ப்ளூ இந்த சென்டரில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த ஒயிட் வந்துட்டு இங்கே தான் செட் ஆகும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இப்போவும் அது டாப்பில் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா RU R1 U1ங்கிற அல்காரிதமை 3 தடவை பண்ணணும். ஸோ RU R1 U1 ஒரு டைம் முடிஞ்சிருச்சு. RU R1 U1 2 தடவை முடிஞ்சிருச்சு. RU R1 U1 3 தடவை முடிஞ்சிருச்சு. ஸோ வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒயிட் வந்துட்டு அங்கே கீழே சேர்ந்துருக்கும். ஓகே, கவனிங்க, சேர்ந்துருச்சு. இப்போது நம்மளுக்கு அடுத்த இங்கே ஒரு ஒயிட் இருக்குது, இதுவும் டாப்பில் தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்கிறோன்னா இதையும் மேட்ச் பண்ணுறோம். பாருங்கள், இப்போது இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, ஆக்சுவலாக இருந்த மாதிரி சொல்கிறேன். இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு இதுவும் இல்லை, ஆரஞ்சும் இல்லை, இந்த இடத்துல உங்களுக்கு ப்ளூவும் இல்லை. ஸோ வந்துட்டு இந்த கார்னரில் வந்துட்டு இந்த ஒயிட் செட் ஆகாது. ஸோ அப்போது அந்த மாதிரி இந்த ரெண்டுமே வந்துட்டு இந்த இடத்துல இல்லைன்னா நீங்கள் இந்த ஒயிட்டை எங்கே கொண்டு போகணுன்னா இந்த இடத்துக்கு கொண்டு போகணும், இந்த கார்னருக்கு. ஸோ வந்துட்டு அந்த கார்னருக்கு நான் கொண்டு போயிட்டு அதை இங்கே கொண்டு வந்து பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆரஞ்சு இந்த பக்கம் இருக்குது, அதே மாதிரி ப்ளூ இந்த பக்கம் இருக்குது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த ஒயிட் வந்துட்டு இந்த இடத்துல தான் செட் ஆகும். ஸோ இதுவும் வந்துட்டு உங்களுக்கு டாப்பில் தான் இருக்குது. ஸோ 3 தடவை பண்ணுங்கள். RU R1 U1 RU R1 U1 RU R1 U1. ஓகே, அங்கே போய் செட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு இன்னும் எத்தனை ஒயிட் சேர்க்க வேண்டியிருக்கு? ஒரே ஒரு ஒயிட் தான் சேர்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த ஒரு ஒயிட்டு எங்கே இருக்குது? உங்களுக்கு பாட்டமில் இருக்குது. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு ஒயிட் டாப்பில் இருந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபார்மில் அக்செப்ட் பண்ணணும்னு சொன்னேன்னா. ஸோ சப்போஸ் அது பாட்டமில் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை. நான் சொல்லிக் கொடுத்த ஒரே ஃபார்முலா RU R1 U1 அவ்வளோதான். இதை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒயிட் வந்துட்டு டாப்புக்கு வந்துடும். இந்த இடம் வந்துட்டு அந்த டாப்பில் இருந்த கலர் இங்கே போயிடும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு இப்போவும் அது டாப்பில் தான் வந்திருக்கு. ஓகே, இப்போது திரும்பியும் அந்த கலரை செட் பண்ணுங்கள். ஸோ ஆரஞ்சு இங்கே இருக்குது, ஆரஞ்சு இங்கே இருக்குது, க்ரீன் இங்கே இருக்குது, க்ரீன் இங்கே இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த ஒயிட் இங்கே தான் செட் ஆகும். ஸோ திரும்பி அதே ஃபார்முலாவை போடுங்க. RU R1 U1 RU R1 U1 RU R1 U1. ஓகே, உங்களுக்கு ஒயிட் எல்லாமே சேர்ந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம பண்ண கேஸில் வந்துட்டு எல்லா ஒயிட்டுமே இந்த டாப்பில் இருக்கிற கார்னரில், அதாவது டாப்பில் தான் வந்துச்சு. இந்த கார்னரில் டாப்பில் தான் வந்துச்சு. சில டைம்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் வரும், ரைட் சைடில் இந்த கார்னர்லேயும் வரும். ஸோ அப்படி இருந்தால் எப்படி பண்ணுறதுங்கிறத பாருங்கள். ஓகே, இப்போ இந்த கேஸில் பாருங்கள். இந்த கேஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் வந்துட்டு டாப்பில் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் இருந்தால் அதே மாதிரி நீங்கள் கலரை மேட்ச் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற ஆரஞ்சு வந்துட்டு இங்கே இருக்குது, அதே மாதிரி இங்கே இருக்கிற க்ரீன் வந்துட்டு இங்கே இருக்குது. இப்போது உங்களுக்கு இந்த ஒயிட் வந்துட்டு ரைட் சைடில் இருந்தால் அது கூட என்ன கலர் இருக்கோ இது கூட இருக்கிற கலரை மட்டும்தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி இந்த கார்னர் கொண்டு வந்துட்டோம். இப்போது ஃப்ரண்ட்டில் இருந்தால் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோன்னா UR U1 R1 அவ்வளோதான், அது மேட்ச் ஆகிடும். ஓகே, இப்போது உங்களுக்கு தேர்ட் கேஸ் என்னென்னா, இப்போது நம்ம டாப்பில் இருக்கிறத பார்த்தோம், ஃப்ரண்ட்டில் இருக்கிறத பார்த்தோம், இப்போ ரைட் சைடில் இருக்கிறத பார்க்கணும். இப்போது ரைட் சைடில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா அதே மாதிரி கலரை மேட்ச் பண்ணிக்கோங்க. இது கூட இருக்க கலர் ப்ளூ இங்கே இருக்குது, அதே மாதிரி ஆரஞ்சு இங்கே இருக்குது. ஆரஞ்சு இங்கே இருந்து ப்ளூ இங்கே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அந்த கார்னருக்கு இந்த ஒயிட் செட் ஆகும், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம அதே செய்யணும்னா அதே மாதிரி ரைட் சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா RU R1 U1 அவ்வளோதான். இப்போது நம்ம 3 கேஸ் பார்த்துட்டோம். இப்போது நீங்கள் கீழே போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒயிட் எல்லாமே சேர்ந்துருக்கும். இது எல்லாமே சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு T ஷேப் வந்திருக்கும் பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு T ஷேப் வந்திருக்கும். அந்த T ஷேப் வந்தால் தான் நீங்கள் பண்ண ஸ்டெப்ஸ் எல்லாமே கரெக்டு. சப்போஸ் சில கேஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் எல்லாமே சேர்ந்துடும்,
ஆனால் வந்துட்டு இந்த டி ஷேப் வராது. ஓகே, இது பாருங்கள், இதில் டி ஷேப் வரல. ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த கார்னருக்கு செட் ஆகாத ஒயிட்டை வந்துட்டு அங்கே சேர்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி கலர் மேட்ச் நீங்கள் பண்ணாமல் சேர்த்துருப்பீங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ என்ன செய்யணும்னா, இந்த கலரை வந்துட்டு திரும்பவும் இந்த ஒயிட் கலர் வந்துட்டு திரும்பவும் நம்ம டாப்புக்கு கொண்டு போகணும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும்னா, அதே மாதிரி சொன்ன ஃபார்முலா தான், R1 U1 பண்ணிட்டீங்கன்னா அது டாப்புக்கு போயிடும். ஸோ வந்துட்டு வேறு எங்கே மேட்ச் ஆகலன்னு பாருங்கள். ஸோ இந்த இடமும் தப்பு தான் பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கார்னர் வந்துட்டு தப்பாக இருக்குது. ஸோ இந்த ஒயிட்டும் வந்துட்டு இந்த இடத்துல செட் ஆகாது. ஸோ அதையும் வந்துட்டு நான் டாப்புக்கு கொண்டு போகிறேன். அதுக்கு என்ன ஃபார்முலா, R1 U1 அதே ஃபார்முலா தான் டாப்புக்கு போயிடும் அது. ஸோ வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல வந்துட்டு உங்களுக்கு டி ஷேப் இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ இதை தான் நம்ம மேலே கொண்டு போயிட்டோம், இங்கே ஒயிட் இல்லை. ஸோ இப்போ திரும்பவும் அந்த கலரை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா, இப்போது அந்த கலரை மேட்ச் பண்ணுறேன். ஸோ ஆரஞ்சு வந்துட்டு உங்களுக்கு இங்கே இருக்குது, ப்ளூ இங்கே இல்லை. ஸோ ஆரஞ்சு இருக்கிற பக்கம் நான் ஒரு முறை சுற்றிக்கிறேன். ஓகே, சுற்றிட்டேன். இப்போ கவனித்து பாருங்கள், ப்ளூ இங்கே இருக்குது, ஆரஞ்சு அதே மாதிரி இங்கே இருக்குது. ஸோ வந்துட்டு இது கரெக்ட், இந்த கார்னருக்கு தான் செட் ஆகும். ஸோ நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால U1 R1. ஸோ வந்துட்டு இந்த கார்னருக்குள்ளது செட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அடுத்த பக்கத்துக்கு போகலாம். அடுத்த ஒயிட் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ அதையும் அதே மாதிரி கலரை மேட்ச் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு இந்த கலரும் இங்கே மேட்ச் ஆகலை, இந்த கலரும் இங்கே மேட்ச் ஆகலை. ஸோ நம்ம இதை என்ன செய்கிறோம்னா, டயகனலாக இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு போயிடும். ஸோ அங்கே கொண்டு போயாச்சு, அதை உங்கள் முன்னாடி பக்கம் கொண்டு வந்துடுங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், ஆரஞ்சு இங்கே இருக்குது, க்ரீன் இங்கே இருக்குது. ஸோ வந்துட்டு இது செட் ஆகும். இந்த ஒயிட் வந்துட்டு இந்த கார்னருக்கு தான் செட் ஆகும், இந்த கார்னருக்கு தான் செட் ஆகும். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ U1 R1. ஓகே, இப்போ கீழே போய் பாருங்கள், ஒயிட் எல்லாமே சேர்ந்துருக்கு, உங்களுக்கு அந்த டி ஷேப்பும் உங்களுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, எல்லாமே டி ஷேப் கிடச்சிருச்சு. ஓகே, உங்களோட ஸ்டெப் 3 வந்துட்டு இப்போ ஓவர். இப்போது நீங்கள் ஸ்டெப் 4க்கு போகணும். அதாவது என்னென்னா, அந்த டி ஷேப் வந்துருச்சு இல்லைங்களா, இப்போது இங்கே இருக்கிற இந்த 2 கலர் அதை ரெண்டுத்தையும் நம்ம மேட்ச் பண்ணணும். ஓகே, அதை எப்படி மேட்ச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 அல்காரிதம் இருக்குது. ஓகே, 2 அல்காரிதம்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு அந்த ஸ்டெப்பில் இந்த 3 கலரையும் மேட்ச் பண்ணணும். ஓகே, இப்போது டாப்பில் இல்லாத கலர் தான் இங்கே வரணும். கரெக்டாக, டாப்பில் நம்மளுக்கு எல்லோ போயிருமா. ஸோ எல்லோவில் இல்லாத கலர் தான் நம்மளுக்கு இந்த இடத்துலலாம் வரணும். கரெக்டாக, இந்த 2வது லேயரில் டாப்பில் இருக்கிற எல்லோவில் இல்லாத கலர் வரணும். ஸோ அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா, எல்லோவில் இல்லாத இந்த சென்டரை சேர்த்துக்கிறோம். இப்போது இதில் வந்துட்டு எல்லோ கிடையாது. ஓகே, இந்த இடத்துல எல்லோ இருக்குது. ஸோ இது வந்துட்டு செட் ஆகாது. ஸோ இங்கேயும் பாருங்கள், இந்த 2 கலரில் ஒன்று எல்லோ இருக்குது, செட் ஆகாது. இங்கேயும் இந்த 2 கலரில் ஒன்று எல்லோ இருக்குது, செட் ஆகாது. நீங்கள் பார்க்கும்போது இந்த கார்னர் கலர்ஸ் தான் பார்க்கணும். 1 2 3 4 இதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இதில் மட்டும்தான் உங்களுக்கு எல்லோ கிடையாது. ஸோ இதை நான் என்ன செஞ்சுக்கிறேன்னா, இது வந்துட்டு ஆரஞ்சு, இது வந்துட்டு ரெட்டு. ஸோ இதை நம்ம 3த்தையும் சேம் ஆக்கணுமா, அதனால் நான் என்ன செய்கிறேன்னா, இந்த பாட்டமில் இருக்கிற 2 லேயரை மட்டும் சுற்றி இந்த ஆரஞ்சுக்கு நேராக அது வந்துட்டு கொண்டு வந்துக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஆரஞ்சு 3 கலரும் சேம் ஆயிடுச்சு. உங்களுக்கு டாப்பில் க்ரீன் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை சேர்த்ததுக்கு அப்புறமா பாட்டமில் இருக்கிற 2 லேயரை மட்டும் ரொட்டேட் பண்ணி இந்த 3 கலரையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா இந்த டாப்பில் இருக்கிற இந்த க்ரீன் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு மேட்ச் ஆகுதா இல்லை பேக் சைடு மேட்ச் ஆகுதான்னு நீங்கள் பார்க்கணும். இப்போது உங்களுக்கு இங்கே இருக்கிற க்ரீன் உங்களுக்கு எங்கே இருக்குது, ஃப்ரண்ட் சைடு சென்டரில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த கலர் எங்கே செட் ஆகும்னா, இந்த இடத்துல செட் ஆகும். சப்போஸ் இந்த இடத்துல உங்களுக்கு ப்ளூ இருந்திருந்தால் அது பாட்டம் இந்த இடத்துல செட் ஆகிருக்கும். ஓகே, நம்மளுக்கு வந்துட்டு இந்த பக்கம் தான் இருக்குது, அதாவது ஃப்ரண்ட் பக்கம் தான் இருக்குது. ஸோ இந்த கலர் வந்துட்டு நம்ம இங்கே தான் கொண்டு வரணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன அல்காரிதம் யூஸ் பண்ணணும்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஃப்ரண்ட் பக்கம் வருதா. ஸோ வந்துட்டு ரைட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில், அதாவது இந்த பக்கம் கொண்டு வரணும்னு நினைப்பு வச்சுக்கோங்க. ஸோ வந்துட்டு அதுக்கு என்ன செய்கிறேன்னா, R1 U1 R1 U1 R1. ஓகே, முடிஞ்சிருச்சு. அடுத்தது U R U R U பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கலர் இங்கே வந்திருக்கும். பாருங்கள், வந்துருச்சா. இந்த க்ரீன் கலர் செட் ஆகிடுச்சு, இந்த இடத்துல இருக்கிற கலரும் செட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்னா, நெக்ஸ்ட்டு இன்னொரு கார்னரை சேர்க்கிற பார்க்கணும். ஸோ அதே மாதிரி எல்லோ இல்லாத கலரை பாருங்கள், இந்த சென்டர்லேயும் எல்லோ இருக்குது, இங்கே எல்லோ கிடையாது. ஸோ இதை வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும்.
இங்கேயும் எல்லோ இருக்குது. ஸோ இதை வந்துட்டு இந்த பக்கம் இருக்கிற 3 கலரையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த 3 கலரும் மேட்ச் ஆகிருக்கு. சப்போஸ் மேட்ச் ஆகலைன்னா நீங்கள் பாட்டமில் இருக்க 2 லேயரை மட்டும் ரொட்டேட் பண்ணி மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இது 3த்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணதுக்கப்புறமா இங்கே இருக்கிற கலர், அதாவது இந்த ஆரஞ்சு ஃப்ரண்ட் சைடில் இருக்கா இல்லை பேக் சைடில் இருக்கான்னு பாருங்கள். நமக்கு ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் இருந்தால் நம்ம என்ன செய்யணும்னா R1, அதாவது இந்த ஸ்டெப் வந்துட்டு முதல்ல பின்னாடி வரணுங்கிறத நீங்கள் நினைப்பு வச்சுக்கோங்க. உங்கள் சைடு வரணுங்கிறத நினைப்பு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபார்முலா ஈஸியாக மனப்பாடத்தில் இருக்கும். ஸோ R1 U1 R1 U1 R1. ஓகே, 5 ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. U R U R U. ஓகே, முடிஞ்சிருச்சா? உங்களுக்கு வந்து அது செட் ஆகிருக்கும். ஸோ அடுத்த கார்னர் பாருங்கள். இப்போ 2 இந்த பக்கம் சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்ததை பாருங்கள், எல்லோ இல்லாத கலரை பாருங்கள். ஸோ இதில் எல்லோ கிடையாது. ஸோ வந்துட்டு நான் பாட்டமில் இருக்கிற 2 லேயரையும் வந்துட்டு ரொட்டேட் பண்ணி ப்ளூ எல்லாத்தையும் நேராக கொண்டு வந்துடுறேன். இப்போது இந்த ரெட்டை பாருங்கள், ஃப்ரண்ட்டில் இருக்கா இல்லை பேக்கில் இருக்கான்னு. ஸோ ரெட்டோட கலர் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தான் இல்லை, பேக்கில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த கலர் வந்துட்டு இந்த இடத்துல செட் ஆகும். சரியா? ஸோ அதே மாதிரி ரைட் சைடில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது என்ன செய்யணும்னா இது பின்னாடி பக்கம் போகணும் இல்லைங்களா? ஸோ வந்துட்டு இப்போது நம்ம ஃப்ரண்ட்டில் வரதுக்கு என்ன செஞ்சோன்னா இதை மொதல் ஸ்டெப் முன்னாடி வர மாதிரி பண்ணணும். இப்போது இது நம்மளுக்கு பின்னாடி போகணும். ஸோ வந்துட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா R யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு R U R U R 5 முடிஞ்சிருச்சு. U1 R1 U1 R1 U1. ஓகே, இப்போ பாருங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு ரெட்டு சேர்ந்துருக்கும். கவனிச்சு பாருங்கள், ரெட் அண்ட் ப்ளூ. இப்போது அதே மாதிரி இன்னொரு கலரை வந்துட்டு தேடுங்க. அதாவது உங்களுக்கு ரெட் அண்டு க்ரீன் இருக்குது. ஸோ இதை நான் பாட்டமில் 2த்தையும் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது 3த்தையும் வந்துட்டு உங்களுக்கு மேட்ச் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன இருக்குன்னா ரெட் இருக்குது. ஸோ இந்த ரெட் எங்கே இருக்குது? ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு இங்கே தான் செட் ஆகும். அதாவது இந்த கலர் வந்துட்டு இந்த சென்டரில் தான் செட் ஆக போகுது. ஸோ அதுக்காக என்ன செய்கிறேன்னா R1 U1 R1 U1 R1 5 முடிஞ்சிருச்சு. U R U R U. ஓகே, இப்போ வந்துட்டு அது இங்கே செட் ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், இப்போ 2 லேயர் உங்களுக்கு ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரும். அதாவது 4 கார்னர்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு எல்லோவும் வரும். பாருங்கள், இப்போது இந்த கேஸ் பாருங்கள், இது கண்டிப்பாக சில டைம்ஸில் உங்களுக்கு வரும். அதாவது உங்களுக்கு இந்த 2 லேயரும் சேர்ந்துருக்காது. அதே நேரத்தில் நான் எல்லோ இல்லாத கலரை உங்களை தேட சொன்னேன்னா பாருங்கள், இங்கேயும் எல்லோ இருக்குது, இங்கேயும் எல்லோ இருக்குது, இந்த இடத்துலையும் எல்லோ இருக்குது, இந்த இடத்துலையும் எல்லோ இருக்குது. ஸோ வந்துட்டு எல்லோ இல்லாத கலரை தான் நம்ம மேட்ச் பண்ண முடியும்னு சொன்னால், ஆனால் இங்கே எல்லோ எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ வந்துட்டு அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணுன்னா அதை சேர்க்கறதுக்காக இப்போது இந்த கலரை சப்போஸ் இந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எல்லோவை மேட்ச் பண்ண முடியும். கரெக்ட் தானே? ஸோ அதனால் நான் என்ன செஞ்சுக்கிறேன்னா ஏதோ ஒரு எல்லோ இருக்கிற இடத்த, ஸோ இதில் எல்லோ இருக்குது, இப்போ 4 இடத்துலையுமே எல்லோ தான் இருக்குது. எந்த இடத்துல உங்களுக்கு எந்த சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகலையோ அந்த இடத்த நீங்கள் ரைட் சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த ஃபார்முலா ஃப்ரண்ட்டில் வர ஃபார்முலாவை இன்னொரு முறை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ R1 U1 R1 U1 R1 U R U R U பண்ணிங்கன்னா இப்போது அந்த எல்லோ வந்துட்டு உங்களுக்கு எந்த வந்துடும், இங்கே இருந்த கலர் உங்களுக்கு டாப்பில் எங்கேயாச்சும் போயிருக்கும். பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ வந்துட்டு இப்போது இந்த ப்ளூ 3மே மேட்சாக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண ஸ்டெப்ஸையே நீங்கள் வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம். இந்த ஆரஞ்சு எங்கே இருக்குன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் ஃபார்முலா பண்ணுவோம். R1 U1 R1 U1 R1 U R U R. ஓகே, பண்ணிங்களா? பண்ணதும் கவனிச்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் செட் ஆகிடுச்சு. இன்னும் ஒன்று மட்டும் செட் ஆகாமல் இருக்குது. ஸோ அதையும் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்குது, அதை நான் முடிச்சிடுறேன். R1 U1 R1 U1 R1 U R U R U. ஸோ வந்துட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு 2 லேயர் ஃபுல்லாக மேட்ச் ஆகிருக்கும். ஓகே ஓகே இப்போ உங்களுக்கு 2 லேயர் மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்டெப் 5 என்னென்னா உங்களுக்கு எல்லோ கிராஸ் கொண்டு வரணும். ஓகே, எல்லோவில் இந்த இடத்துல ஒன்று இருக்கா? ஸோ 1 2 3 4 இந்த 4 இடத்தையும் வந்துட்டு எல்லோ கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது கிராஸ் ஆகிடும்.
ஸோ அந்த மாதிரி கொண்டு வரணும். ஆல்ரெடி 1 2 இருக்குது, இன்னும் 2 மட்டும் கொண்டு வரணும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு 3 கேசஸ் வரும். 3 கேசஸ் என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்வெர்ட்டட் எல், ஓகே, எல்லோ வந்துட்டு இன்வெர்ட்டட் எல்லாக இருக்கும். அதாவது எல் இப்படி இல்லாமல் எல் இப்படி தலைக்கீழையாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி கேஸாக இருக்கலாம். இது இப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்துட்டு அதை இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுக்கலாம். அதாவது உங்களோட இந்த சைடு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டாப்பில் இந்த சைடு கார்னரில் இந்த எல்லோ இப்படி இருக்கு, இந்த எல் இப்படி இருக்கணும். அப்படி இருந்து வச்சு இந்த ஃபார்ம்லாம் பண்ணலாம். இன்னொரு கேஸ் உங்களுக்கு என்ன வரணும்னா, இது 3 ஒரே கோடாக வரலாம். இது 3 உங்களுக்கு ஒரே கோடாக வரலாம். அதாவது 1 2 3 அந்த மாதிரி வரலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக ஒரு டாட் மட்டும் வரலாம். ஒரு இடத்துல இங்கே இருக்கலாம், இல்லை இன்னொரு இடம் இங்கே இருக்கலாம். சிம்பிளாக ஒரு டாட் வரதுக்கு மாதிரி ஆப்ஷன்ஸும் வரலாம். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்வெர்ட்டட் எல்லை பார்த்துருவோம். இன்வெர்ட்டட் எல் வந்துச்சுன்னா இந்த எல்லை இந்த கார்னரில் இப்படி தான் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த இடத்துக்கு தான் நீங்கள் எஃப் யூஸ் பண்ணணும். ஓகே, எஃப் ஆர் யூ R1 U1. ஓகே, U1 பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் வந்துடும். ஃபார்முலா இன்னும் உங்களுக்கு முடியல. திரும்பியும் R U R1 U1, கடைசியாக உங்களுக்கு F1. ஓகே, பண்ணதும் உங்களுக்கு எப்படி வந்துடும்னா இந்த மாதிரி ஒரு கிராஸ் வந்துடும். ஓகே, கிராஸ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ செகண்ட் கேஸ், நான் ஃபஸ்ட்டு கேஸ் என்ன சொன்னேன், இன்வெர்ட்டட் எல் வரும்னு சொன்னேன். செகண்ட் கேஸ் உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் வரும். இந்த கார்னர்லலாம் கிடையாது, இந்த மாதிரி சென்டர்லேருந்து ஒரு லைன் இப்படியோ இல்லை இப்படியோ இருக்கும். அந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் வந்துச்சுன்னா அந்த லைனை உங்களுக்கு நேராக ஹரிசாண்டலாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எஃப் ஆர் யூ R1 U1 F1 பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அந்த கார்னர் வந்துடும். ஓகே, இப்போ நம்ம தேர்ட் கேஸ் பார்க்கலாம். ஓகே, இது வந்துட்டு உங்களோட தேர்ட் கேஸ். அதாவது ஒரு டாட் மட்டும், டாட்டுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு டாட்டோ இல்லை இங்கே ஒரு டாட்டோ இங்கே ஒரு டாட்டோ இருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஹரிசாண்டலாக ஒரு லைன் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும். அப்படி இல்லைனா இன்வெர்ட்டட் எல் வந்திருக்கணும். அப்படி இல்லாமல் அது எப்படி இருந்தாலுமே அதை நீங்கள் டாட்டாக தான் கன்சிடர் பண்ணிக்கணும். இந்த இடத்துல ஒரு டாட் இருந்தாலும் ஹரிசாண்டல் லைன் ஃபுல்ஃபில் ஆகாது. இங்கே இடத்துல ஒரு டாட் இருந்தாலும் அது வந்துட்டு இன்வெர்ட்டட் எல்லாம் ஆகாது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு டாட் இருக்குது. ஸோ இந்த கண்டிஷனுக்கு என்ன ஃபார்முலானா அதே மாதிரி தான். ஸோ டாப்பில் வச்சுக்கோங்க, எஃப் ஆர் யூ R1 U1 ஓகே F1 பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல் ஷேப் வந்துடும். ஸோ அந்த எல் ஷேப்பை நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த கார்னருக்கு கொண்டு போய் இப்படி வச்சுக்கணும். ஓகே, இந்த சைடு கார்னருக்கு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு எல்லுக்கான ஃபார்முலா தெரியும், இன்வெர்ட்டட் எல்லுக்கான. ஸோ அந்த ஃபார்முலா பண்ண வேண்டியது தான். ஸோ எஃப் ஆர் யூ R1 U1 ஓகே, இன்னும் முடியல, ஆர் யூ R1 U1 F1 ஓகே. இப்போ பாருங்கள் உங்களுக்கு எல்லோ வந்துட்டு கிராஸ் வந்துருச்சு. ஓகே, எல்லோ கிராஸ் வந்துருச்சு. உங்களோட ஸ்டெப் 5 முடிஞ்சிருச்சு. ஸ்டெப் 6 நம்ம என்ன செய்யணும்னா, எல்லோவில் இந்த கார்னர்ஸ் வந்துட்டு மேட்ச் பண்ணணும். ஓகே, ஆல்ரெடி ஒரு கார்னர் இருக்குது நமக்கு, 1 2 3 3 கார்னர் மட்டும்தான் மேட்ச் ஆகணும். ஸோ இந்த ஸ்டெப்புக்கு நான் என்ன செய்கிறேன்னா, இதை அப்படியே பாட்டம் கொண்டு போயிடுறேன், ஒயிட்டை டாப்பு கொண்டு வந்துடுறேன். ஓகே, இப்போது சேர்க்க வேண்டிய கலரை, அதாவது ஃபஸ்ட்டு கலர்னு வச்சுக்கோங்க, இது வந்துட்டு சேர்ந்துருச்சு, இது நான் எங்கேயாச்சும் வச்சுக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் கேஸ்லாம் கிடையாது. இந்த கலரை வந்துட்டு, அதாவது சேர வேண்டிய கலரை வந்துட்டு இந்த கார்னரில் வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் சைடில் ரைட் சைடில் பாட்டமில் கார்னரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, சிம்பிள் ஒரே ஒரு ஃபார்முலா. ஓகே, ஆர் யூ R1 U1 ஆர் யூ R1 U1 ஆர் யூ R1 U1 ஆர் யூ ஓகே. இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இது மேட்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த மாதிரி மேட்ச் பண்ணுற வரைக்கும் நீங்கள் RU R1 U1 பண்ணிட்டு தான் இருக்கணும். ஓகே, R1 U1 ஓகே. இப்போது இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகிடுச்சு. இது மேட்ச் ஆன டைமில் இது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ராம்பிள் ஆகிருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் எங்கே கை வச்சுருந்தீங்களோ அதே வச்சுட்டு ரைட் சைடில் தான் இருக்கணும். ஸோ இது ஒன்று செட் ஆகிடுச்சிங்களா பாருங்கள், இந்த கலர் செட் ஆகிடுச்சு. அடுத்தது இங்கே தான் செட் ஆகணும். ஸோ வந்துட்டு அந்த கலரை ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டிங்களா. ஸோ அதே மாதிரி அதை பாட்டம் கொண்டு போயிருங்க. க்யூபை எந்த காரணத்துக்கு கொண்டு வந்தும் ஸ்க்ராம்பிள் பண்ணிடாதீங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பிடாதீங்க. ஸோ வந்துட்டு அங்கே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த எல்லோ இருக்குது, அதே மாதிரி அந்த ஃபார்முலா மேட்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் செட் பண்ணுங்கள். ஸோ
R U R1 U1 R U R1 U1 R U R1 U1 R U இந்த இடம் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி இதை கீழே கொண்டு போகிறேன். R1 U1 அந்த U1ஓட தான் நீங்கள் நிப்பாட்டணும், அது தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் அந்த R1 பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவாங்க, விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. திரும்பி நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்க்ராம்பிள் பண்ணி எல்லாத்தையும் தான் பண்ணணும். ஸோ இந்த இடம் வந்துட்டு U1ஓட முடிச்சிட்டேன். ஸோ இந்த இடமும் செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு செட் ஆக வேண்டிய கலர் என்ன? இந்த கலர் தான். ஸோ அதையும் அங்கே கொண்டு வந்துடுங்க, பாட்டம் கொண்டு போயிடுங்க. அதே மாதிரி திரும்பி அதே பண்ணுங்கள். R U R1 U1 R U R1 U1 R U R1 U1 R U செட் ஆகிடுச்சு. R1 U1 ஃபார்முலாவை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மேட்ச் ஆகி வரும். அதாவது ஃபஸ்ட் நம்ம ஒயிட் சேர்த்தோம், அப்புறம் 2 லேயரை சேர்த்தோம், அப்புறம் டாப்பில் இருக்க எல்லோவையும் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி தான் செட் ஆகும். இப்போ 4 சைட்லேயும் வந்துட்டு எல்லோ உங்களுக்கு சேரலைன்னா அதே மாதிரி 4 பக்கமும் வச்சுட்டு ஒரு பக்கத்தை சேருங்க, கொண்டு போங்க, இன்னொரு பக்கத்தை சேருங்க, கொண்டு போங்க, இன்னொரு பக்கத்தையும் சேருங்க, கொண்டு போங்க, இன்னொரு பக்கத்தையும் சேருங்க. சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டாப்புக்கு வாங்க, உங்களுக்கு எல்லோ எல்லாமே சேர்ந்துருக்கும். ஓகே, உங்களோட 6வது ஸ்டெப்பு வந்துட்டு ஃபைனல் ஆகிடுச்சு. இப்போ நம்ம 7வது ஸ்டெப்புக்கு போகிறோம். 7வது ஸ்டெப் என்னென்னா, இந்த பாருங்கள், இந்த 2 கார்னர் 1 2 அதே மாதிரி இந்த 2 கார்னர் அது ரெண்டும் மேட்சாக இருக்கணும். இங்கே ப்ளூவாக இருந்துச்சுன்னா எனக்கு இங்கே ப்ளூ தான் இருக்கணும், இங்கே க்ரீனாக இருந்துச்சுன்னா இங்கே எனக்கு க்ரீன் தான் இருக்கணும். ஓகே, இப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகிருக்கு. ஓகே, பிரச்சனை கிடையாது. பேலன்ஸ் பாருங்கள், பேலன்ஸ் எதுவும் எனக்கு மேட்ச் ஆகலை. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணும். சப்போஸ் நீங்கள் இது பண்ணி முடிக்கும் போதே உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு கார்னர் வந்துட்டு இந்த 2 கலரும் மேட்ச் ஆயிருந்துச்சுன்னா அந்த 2 கலரையும், இப்போ எனக்கு க்ரீனில் இருக்கா, ஸோ அந்த க்ரீனுக்கு நேராக மேட்ச் பண்ணிடுங்க. சப்போஸ் அது இங்கே இருக்குன்னா அதை எனக்கு இந்த பக்கம் மூவ் பண்ணி க்ரீனோட சேர்த்து வச்சுருங்க. சேர்த்து வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த சேர்ந்த பக்கத்தை பேக் சைடு கொண்டு போயிடணும். ஓகே, உங்களுக்கு அந்த க்ரீன் சேர்ந்த பக்கம் பேக்கில் இருக்கணும், எல்லோ எப்பவும் போல் டாப்பில் இருக்கணும். டாப்பில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஃபார்முலா பண்ணணும் இந்த கார்னர் ரெண்டுத்தையும் சேர்க்குறதுக்கு. ஓகே, அதுக்கு என்ன ஃபார்முலானா R1 F R1 B2 R F1 R1 B2. ஓகே, B2னா 2 டைம்ஸ் பண்ணணும், R2. ஸோ R 1 டைம் பண்ணுறேன், R இன்னொரு டைம் பண்ணுறேன். பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற எல்லா கார்னரும் மேட்ச் ஆகிருக்கும், சேமாக இருக்கும். பாருங்கள், மேட்ச் ஆகிடுச்சா? இங்கே ப்ளூ, இங்கேயும் ப்ளூ, ரெட் ரெட், க்ரீன் க்ரீன். ஸோ வந்துட்டு இதை இப்போ மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது க்ரீனுக்கு நேராக கொண்டு போயிடுறேன். கொண்டு போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாக்கி எல்லா கார்னரும் உங்களுக்கு சேர்ந்துருக்கும். இந்த டைம்லேயே சில டைம் வந்துட்டு உங்களோட க்யூப் ஃபுல்லாக சால்வ் ஆகிடும். ஸோ இந்த 2 கார்னரும் சேர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஏதாச்சும் 3மே சேர்ந்துருந்துச்சுன்னா, சப்போஸ் ஒரு இடத்துல சேர்ந்து வரும், ப்ளூ ப்ளூ ப்ளூனே சேர்ந்து வரும். அப்படி சேர்ந்துருந்துச்சுன்னா அது 3த்தையும் நீங்கள் ப்ளூவோட சைடுக்கு கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு அந்த இடத்த பேக்கில் வைங்க. ஸோ இதில் வந்துட்டு எதுவுமே சேரலை. ஸோ பிரச்சனை இல்லை, நீங்கள் எந்த கலரை வேணாலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எதை வேணாலும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல இன்னொரு ஃபார்முலா பண்ணணும், அதாவது இந்த சென்டரெல்லாம் சேர்க்குறதுக்கு. இந்த சென்டர் மட்டும் உங்களுக்கு மிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை சேர்க்குறதுக்கு இந்த ஃபார்முலா பண்ணணும். அதாவது R2 U R U R1 U1 R1 U1 R1 U R1. ஓகே, பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள், இப்போ ஒரு இடம் வந்துட்டு உங்களுக்கு சேர்ந்துருச்சு, பாக்கி இடம்லாம் உங்களுக்கு சேரலை. ஸோ நான் என்ன சொன்னேன், சேர்ந்த பக்கத்தை வந்துட்டு நீங்கள் பேக் சைடில் வச்சுக்க சொன்னேன்னா, சேர்ந்த பக்கத்தை நான் பேக் சைடில் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பேக் சைடில் வச்சுக்கிட்டு இப்போது அதே இப்போ பண்ணிங்க இல்லையா R2, அதே ஃபார்முலா பண்ணுங்கள். R2 U R U R1 U1 R1 U1 R1 U R1 பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா திரும்பவும் அதே ஃபார்முலாவை ஒரு நட பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களோட க்யூப் வந்துட்டு மேட்ச் ஆகிடும். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் 3x3 ரூபிக்ஸ் கியூப் வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ணுறதுங்கிறத பார்த்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 4x4 கியூப் வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோனால நீங்கள் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.